ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த ஹரே கிருஷ்ண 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 மாதாஜி பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ரொம்ப அழகா சாண்டிங் பண்றீங்க, ரொம்ப கியூட்டா பிளசண்டா, ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஹரி போல். அழகா பஞ்சதத்துவ மந்திரமும் ரொம்ப அழகா சீக்கிரமாவே லேர்ன் பண்ணிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். எல்லாத்துக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி, உஷா மாதாஜி பிரணாம்ஸ். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி பிரணாம்ஸ். சிவகாமி மாதாஜி பிரணாம்ஸ். குமுதா மாதாஜி பிரணாம்ஸ். பிரணாம்ஸ். மங்களாச்சரண் ஆஃபர் பண்றீங்களா மாதாஜி? உஷா மாதாஜி பண்றேன் மாதாஜி. ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஆச்சாரியர்களுக்கு பரம்பரைக்கு நம்மளோட கிராட்டிடியூடையும் நம்மளோட வேண்டுதலையும் பிரார்த்தனையும் சமர்ப்பணம் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா உத்மலேதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் கதாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாத சக கண லலித ஸ்ரீ விஷாகான் விதாம்ஸ்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்பதருப்யக்ஷ கிருபா சிந்துஷ்ச ஏவச்ச பரிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாட்ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்வேஷ நமः. குருவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः. நமः. ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமேன். நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாசச்சாத்திய தேசதாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அழகா ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகள். ஹரி போல். நம்பர் 7th சாப்டர் நம்ம பார்க்கிறோம். ஸ்ரத்தத்ரய விபாக யோகம், அதுதான் நம்ம பார்க்கிறோம். விசுவாசத்தின் பிரிவுகள் 3 குணங்களோட தாக்கத்துல எப்படி எப்படிலாம் அவங்களோட நம்பிக்கைகள் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நேற்றுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா.
जानकी रामन प्रभु जी प्रणाम्स, उमापति शिवा प्रभु जी प्रणाम्स, हरे कृष्णा, हरि बोल. हरे कृष्णा माताजी प्रणाम. பிரणाம்ஸ் பிரபுஜி. ஓகே, அதில் வந்து நம்ம வந்து அர்ஜுனோட ஒரு கொஷின் கேட்டாங்க. கற்பனையில் அவங்க அவங்களுக்கு தோணுன மாதிரி ஏதோ அப்படின்ற மாதிரி வழிபாடு பண்ணுறாங்க இல்லையா, சாஸ்திரத்தில் இல்லாத முறையில் அவங்க வந்து சாத்விகனமா ராஜசகுணமா தாமசகுணமா அப்படின்றத கேட்குறாங்க. இதில் வந்து நம்ம வந்து பகவான் உபதேசத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உடல் பெற்ற ஆத்மாக்கள் அவங்களோட 3 குணங்களுக்கு ஏற்ப அவங்களுக்கு நம்பிக்கைகள் இருக்கும் அப்படின்னு. அதில் பார்த்தோம்னா சாத்விக குணத்தில் உள்ளவங்க ஞானத்தை விருத்தி பண்ணி ஞான யோகம் அதை ஃபாலோ பண்ணி பிரம்மஜோதி அடைவாங்க. அது ராஜச குணத்தில் உள்ளவங்க நிறைய ஆசைகளில் கட்டுப்பட்டு, எண்ணற்ற ஆசைகளில் கட்டுப்பட்டு அதில் ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்து செயல்கள்லாம் பண்ணி அவங்க வந்து ஸ்வர்கலோகம் வரைக்கும் போவாங்க, காமிஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சுத்த சத்த குணத்தில் உள்ளவங்க பகவான் மேல பிரேம பக்தி அவங்களுக்கு ஏற்படும். அந்த வகையில் கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணி அவங்க பகவான் லோகத்தை அடைவாங்க. அவங்கள பக்தா அப்படின்னு நம்ம சொல்கிறோன்றதை பார்த்தோம். சரிங்களா? இப்போ இந்த விசுவாசத்தின் அடிப்படையில் நம்பிக்கையில் எப்படி எப்படிலாம் வழிபாடு முறை இருக்கும், 3 குணத்தில் உள்ளவங்க யார் யாரெல்லாம் வழிபாடு பண்ணுவாங்க, 3 குணத்தில் உள்ளவங்க என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடுவாங்க, அவங்களோட யாகம், அவங்களோட செயல் நடத்தை, பேச்சு, அப்புறம் மனக்கட்டுப்பாடு, இதுதான் இந்த மைண்டு, பாடி, அப்புறம் வந்து ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிஎம்டபிள்யூன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்மளோட எண்ணம், சொல், செயல் இதெல்லாம் எப்படி இருக்கும் 3 குணத்தில் உள்ளவங்களுக்கு. அப்புறம் தானம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் ஓம் தத் சத் அப்படின்றதோட அர்த்தம் என்ன அப்படின்றதையும் நம்ம நல்லபடியாக பார்ப்போம். இப்போ நம்பிக்கையோடு உள்ளவங்களோட வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? 3 சகோதரர்கள் இருக்காங்க. இதில் வந்து இவங்க எப்படி இருக்காங்க, நல்ல பகவானுக்கு பக்தி, விபீஷ்ணன் இல்லைங்களா, ராவணன், கும்பகர்ணன்லாம் ரஜகுணம் தமகுணத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஒரே ஃபேமிலியில் தான், ஆனால் 3 விதத்தில் 3 குணத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இல்லைங்களா? நாம் செய்யும் பற்பல தேர்வுகளில் மொத்த விளைவே நாம். ஸோ நம்ம தான் தேர்வு பண்ணணும். சரிங்களா? அந்த இண்டிபெண்டன்ஸ் நமக்கு இருக்குது. நம்ம வந்து தேர்வு பண்ணுறது நல்லதாக இருக்கணும். நம்மளுக்கு வாழ்க்கையில் இப்போ நம்ம ட்ரெஸ் எடுக்க போகிறோம், நல்லா இல்லாத, நம்மளுக்கு பிடிக்காத, ஒர்த் இல்லாத, குவாலிட்டி இல்லாத ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம வாங்கிட்டு வருவோம், பண்ண மாட்டோம் இல்லைங்களா? நல்லதா, குவாலிட்டி உள்ளதா, எல்லாத்துலேயும் அப்படி தானே. அது மாதிரி நம்ம இந்த ஜட உலகத்தில் இருக்கிறது நல்லதானே? இல்லை. இது வந்து ஓஷன் ஆஃப் மிஸ்ஸரிஸு, டெம்ப்ரவரி, பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்குது. நம்ம எல்லாரோட கையும் கட்டுப்பட்டு இருக்கு, கர்மானால, காலத்தினால, அப்புறம் குணத்தால், இல்லைங்களா? ஸோ இவ்வளவு சிரமங்கள், இது இல்லாமல் இருட்டு, அறியாமை, பகவான் விட்டு பிரிஞ்சிருக்கிற நிலை எல்லாம். ஸோ அதனால் நம்ம வந்து தேர்வு செய்யணும். நம்ம வந்து நம்ம ஒரு ஜட வஸ்துவா நம்ம அப்படின்னா அதுவும் கிடையாது. நம்மளாம் ஆத்மா, எப்பயும் ஆக்டிவாக இருக்கிற ஆத்மா. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஜட வஸ்துவில் நம்ம சந்தோஷத்தை தேடிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஸ்பிரிட் ஆத்மா. ஸோ அதனால் நம்ம தேர்வு பண்ணுறது கரெக்டாக பண்ணணும். நமக்கு எது நல்லது, எது பெஸ்ட்டு, அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்கணும், ஒரு மனப்பக்குவம் இருக்கணும் கிருஷ்ண பக்தியில் நம்மளை ஈடுபடுத்திக்கிறதுக்கு. சரிங்களா? எனக்கு என்ன வேணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும். அது ரொம்ப முக்கியம். சாத்தகுணம், ராஜசகுணம், தாமசகுணம், சுத்த சத்துவகுணம், இந்த மாதிரி 3 அம்சங்கள் இருக்குது, 3 குணங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்க்குறது சாத்விக குணத்தில் இருக்காங்க, இவங்க ராஜச குணத்தில் இருக்காங்க, இவங்க தாமச குணத்தில் இருக்காங்கன்றது பார்த்தாலே நமக்கு தெரியுது இல்லைங்களா? ஹாப்பியாக இருக்கிறது, இது வந்து ரொம்ப எண்ணற்ற ஆசைகளில் ஈடுபட்டு அப்படியே வந்து அவங்களோட எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அந்த ஃபேமிலியோட லைஃப் ஸ்டைல் அதெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்க. இவங்க வந்து சண்டை சச்சரவு, அறியாமை, தவறான பழக்க வழக்கங்கள் பார்த்தாலே தெரியுது இல்லையா? பகவத்கீதையை மிக சிறந்த சுய முன்னேற்ற நூல். பகவத்கீதை வாசிக்காம நமக்கு இந்த மாதிரிலாம் இருக்குன்னு தெரியாது இல்லைங்களா? 3 குணங்கள் இருக்கு அப்படின்னு. அதில் நம்மளை எப்படி எலிவேட் பண்ணிக்கிறது, எப்படி நல்ல நிலை கொண்டு வர்றது, ஏன்னா அறியாமை அப்படின்றதுல இருக்கோமா. இப்போ நமக்கு பகவத்கீதை வாசிக்கும் போது நமக்கு யார் கட்டுப்பாட்டாளர்னு தெரியும். ஃபர்ஸ்ட் பகவான் யாருன்னு தெரியுது. இல்லை, நமது விதியை நாமே வடிவமைக்க முடியும் என கூறுகிறது. கண்டிப்பா இல்லைங்களா? நம்ம வந்து இனிமேல் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கணுமா இல்லை வெளியில வரணுமா அப்படின்றத நம்ம டிசைட் பண்ண முடியும் பகவத்கீதை வாசிக்கும் போது. நான் ஆத்மா, பகவான் வந்து கிருஷ்ணா, நான் வந்து பக்தி பண்ணி அவங்கக்கிட்ட நான் இருக்கணும், அந்த அளவுக்கு நம்மளோட விதியை நம்ம என்ன பண்ண முடியும்,
சாதனா பக்தி மூலயமா குருவோட கைடன்ஸ்ல நம்ம வடிவமைக்க முடியும். அதுதான் சரிங்களா. ஸோ நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும். எல்லாத்துலேயும் வந்து ஒரு விழிப்புணர்வோட எது நல்லதோ அதை நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும். ஸோ அதனால் எல்லாரும் இந்த சத்சங்கில் இணைஞ்சிருங்க. பானஃபைட் பரம்பரா யாருக்கும் கிடைக்காது, அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கிடைக்காது. நிறைய சுக்குருத்தி இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ 17.4 ஸ்லோகம், எந்தெந்த குணத்தில் இருக்கிறவங்க என்னென்ன வழிபாட்டு முறைகள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரிங்களா. யார் ஸ்லோகம் வாசிக்கிறீங்க? हरे कृष्ण माता जी। रुक्मिणी माता जी हरे कृष्णा. प्रणाम माता जी. हरे कृष्णा. माता जी 17.4 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? माता जी। यजन्ते सात्विका देवान् यक्ष रक्षांसि राजसः प्रदान प्रेदान् பூதகணாம்ஷ சான்யே யஜந்தே தாமசா ஜனஹ. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஸோ இப்போ சாத்விக குணத்தில் உள்ளவங்க தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா. ராஜச குணத்தில் உள்ளவங்க அசுரர்களை வழிபாடு பண்ணுவாங்க. கொஞ்சம் உக்கிரமான தெய்வம் அசுரர்கள்லாம். தாமச குணத்தில் இருக்கிறவங்க இந்த பேய் பூத்தம் இதெல்லாம் வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்போ குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வழிபாட்டு முறைகளும் இருக்கும். சரிங்களா. அதை நம்ம பார்க்குறோம். அதே சுத்த சத்துவ குணத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான் வழிபாடு பண்ணுவாங்க. ராதாராணி அம்மா, கிருஷ்ணா, கோபீஸ் எல்லாரையும் வழிபாடு பண்ணுவாங்க. நாராயணர் தாயார், பெருமாள் தாயாரையும் வழிபாடு பண்ணுவாங்க. சரிங்களா. ஸோ நம்ம வந்து இப்போ டிசைட் பண்ணணும், நம்ம எந்த குணத்தில் இருக்கிறோம். தேவர்கள் வழிபாடா, இல்லை அசுரர்கள் வழிபாடா, இல்லை பூத்த பிரேதங்களா, இதெல்லாம் நம்மளுக்கு வராது. சரிங்களா. இங்கே மட்டும் கொஞ்சம் இருப்போம். சரி, தேவர்களை நம்ம எப்படி வழிபாடு பண்ணோம். இப்போ நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்க்கு வரோம். இவ்வளோ நாள் நம்ம தேவர்கள் வழிபாட்டில் இருந்திருப்போம் சாத்விக குணத்தில். இப்போ நம்ம அதிலே நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வரணும். எப்படி நம்மளை வந்து மனப்பக்குவப்படுத்திக்கணும். தேவர்கள் வழிபாடு பண்ணாமல் இருந்துடலாமா? யாருமே சொல்லலையா? சரி, ஓகே. தேவர்கள் வழிபாடு வந்துட்டு நம்ம வந்து தேவர்கள்கிட்டையும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் நான் நல்லா இருக்கணும், கிருஷ்ண பக்தி நான் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணுமே தவிர பொருள் விஷயங்கள் நம்ம அவங்ககிட்டையும் கேட்கக்கூடாது. சரிங்களா. அதே மாதிரி பகவான் வந்து சர்வதர்மான் பரித்தேக்ஷன்னு சொல்லியிருக்காங்க 18th சாப்டரில். அதாவது அதுக்கு ஒரு அந்த அந்த ஸ்லோகம் வந்து சரணாகதி ஸ்லோகம்னு. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு பகவான்கிட்ட சரணாகதி பண்ணோன்னா பகவான் நம்மளை பாபங்களை தொலைச்சி நம்மளை பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேவர்கள் நம்ம மேலே கோபப்பட மாட்டாங்க நம்ம பகவானுக்கு வழிபாடு பண்ணும்போது. ஏன்னா அவங்களே பகவான்கிட்ட தான் வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ அதனால நம்ம மேலே கோபப்பட மாட்டாங்க. அப்படியே ஒரு வேளை கோபப்படுவாங்கன்னு நம்ம நினைச்சா கூட பகவான் நம்மளை பாதுகாப்பாங்க அப்படின்றதுக்கு தான் இந்த இது கோவர்தன் லீலா. இந்திரனுக்கு பூஜை பண்ணாமல் கோவர்தனுக்கு பண்ணுவாங்க. அப்போ இந்திரன் வந்து மழையை பொழிய வைப்பாங்க. அப்போ பகவான் வந்து பாதுகாக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா. அந்த பாஸ்ட் டென்ஸ் எதுக்கு அப்படின்னா, ஒருவேளை தேவர்கள் வந்து கோபப்படுவாங்க நீங்கள் நினைச்சா கூட படமாட்டாங்க. கண்டிப்பாக தேவர்களுக்கு கோபம் வராது, சந்தோஷம்தான் வரும். நம்ம தேவர்கள்கிட்ட போயிட்டு மெட்டீரியலாக எனக்கு ஒரு விஷயம் வேணும், எனக்கு வந்து கொஞ்சம் பணம் வேணும், இல்லை வேலை வேணும், இல்லை உடம்பு சரியாகணும், இல்லை வேறு ஏதோ கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அதை விட தேவர்கள் முன்னாடி நம்ம போயிட்டு எனக்கு கிருஷ்ண பக்தியில் நல்ல ப்ராக்ரஸ் ஆகணும், நீங்கள் தான் அதை எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டோன்னா அவங்க அவ்வளோ ஹாப்பி ஆகிடுவாங்க. சரிங்களா. ஏன்னா அவங்க இல்லாமல் பானோட டிவோட்டிஸ். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து தேவர்களையும் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்கள நம்ம எப்படி அவங்ககிட்ட என்ன வரோம் கேட்கணும், அவங்ககிட்ட நம்ம என்ன எப்படி அப்ரோச் பண்ணணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து கிருஷ்ண பக்தி அப்படின்றத ப்ரையாரிட்டி நம்ம வச்சுக்கணும். ஒருவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். கண்டிப்பா இல்லைங்களா. நம்மளே பார்த்தோன்னே சொல்லுவோம்ல, இவங்க வந்து நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க வந்து சுயநலமா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா. எதை வச்சு? அவங்களோட செயலை வச்சு. அந்த செயல் எங்க இருந்தது? குணங்களின் அடிப்படையில். அப்போ அந்த ஸ்லைடில் உள்ளதை நம்ம இங்கேயும் பார்க்குறோம். நினைவில் கொள்ளவும், திவ்யமான தலத்தில் நிலை பெறுபவர்கள் பரமபுருஷ பகவானை வழிபட வேண்டும்.
நம்ம செய்ய வேண்டியது, ஏன்னா நம்ம தேர்வு செய்யணும் இந்த ஹியூமன் லைஃப்ல. நம்ம வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். என்ன முடிவு? கிருஷ்ண பக்தி பண்ணி இந்த ஜட உலகத்துல இருந்து நான் விடுதலை ஆகிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நல்ல ஒரு முடிவை நம்ம எடுக்கணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில திவ்யமான தலத்தில் நிலை பெற்றிருப்பவர்கள் பகவானை வழிபட வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திர ஞானமோ சாஸ்திரத்தில் முழு நம்பிக்கை இல்லாதவர்கள் பரமபுருஷ பகவானை தவிர மற்றவர்களை வழிபடுவார்கள். யாரெல்லாம் சாஸ்திரத்தில் நம்பிக்கை இல்லையோ, சரிங்களா, அந்த ஞானம் இல்லையோ, அவங்க எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஸ்லோகம் வாசிக்கிறது கொஞ்சம் சிரமம்னு நினைக்கிறேன், ஏன்னா ரொம்ப குட்டியா இருக்கும். அதனால ஹரே கிருஷ்ணா. ஹரே பிரபுஜி கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா பிரபுஜி? 5-6 ரொம்ப சின்னதா இருக்கும். பாக்க ஓகே. புக் இருக்கு. அப்ப சரி பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. புக்கு பார்த்து வாசி வச்சிருக்கேன். அவசியம். 5-6 5, 6. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் பெருசு பண்ணிக்கலாமே மாதாஜி நம்ம? அது ஸ்லைட் ஷோ இருக்கு மாதாஜி, அது போட்ட ஸ்கிரீன் ஷேர் ஆக மாட்டேங்குது. ஓகே மாதாஜி. நான் ட்ரை பண்ணேன். அது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி 5, 6 தானே மாதாஜி? 5, 6. ஆமா பிரபுஜி, அந்த 2 ஸ்லோகம் தான். அப்ரேயம் இதஸ் त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां. 17th chapter. சரி. 17வது அத்தியாயத்துல 5. அசாஸ்திர விகிதம் கோரம் தப்யந்தே ஏ தபோஜனா தம்பா அகங்காரா சம்யுக்த காமராக பலானுதா கர்ஷந்த சரீரஸ்ததம் பூதக்கிராமம் அசேதச மாம் சைவாந்த சரீரம் சதம் தான் விக்தி யாசூர விஷயான். காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 5-6 ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த ஆசை, அதிகமான ஜட உலகத்தில் உள்ள ஆசை, பற்றுதல், இதனால பலவந்தம், அதுல அதான் நம்ம 2வது சாப்டர்ல இருந்து அதான் பகவான் நமக்கு சொல்றாங்க. இந்த ஜட புலனின்ப விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுல மட்டும் நம்ம சம்பந்தப்பட்டுட்டோம், அவ்வளவுதான். அது என்ன பண்ணிடும், நம்மள வீழ்ச்சி அடைய வச்சிடும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் அந்த காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் இந்த ஜட உலகத்தை ஆளணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துல சாஸ்திரத்தில் இல்லாத விஷயத்தெல்லாம், சரிங்களா, ஒரு தற்பெருமைக்காக அகங்காரத்தையும் செய்கிறாங்க இல்லையா, அது இந்த மாதிரிலாம் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இங்கே இருக்கிறவங்கலாம் உடலின் ஜட மூலக்கூறுகளை அவங்க தன்னோட உடல்ல தன்னையே சிரமப்படுத்திக்கிறாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவையும் துன்புறுத்துறாங்க. இப்போ நம்ம குழந்தைங்க நம்ம சொல் பேச்சு கேட்கலன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நம்ம வந்து சொல்லுவோம் இது பண்ணணும் அப்படின்னு. அதெல்லாம் மீறி அனர்த்தமா பண்றாங்கன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப வேதனையா இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி பகவான் சாஸ்திரத்தை அழகா நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை பண்ண, அழகா சாண்டிங் பண்ணு, கிருஷ்ண கதா கேளு, கிருஷ்ண கதாவை சொல்லு, என்ன நினைச்சுக்கோ. இதெல்லாம் கஷ்டமான விஷயமா? ஹாப்பியா இனிமையா செய்ய வேண்டிய விஷயம் இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க சிலவங்கலாம், இந்த அகங்காரம் தற்பெருமைக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கடுமையான இந்த மாதிரி விஷயங்கள், சாஸ்திரத்துல சொல்லாத விஷயங்கள்லாம் செய்வாங்க. அப்போ அது அவங்களையும் சிரமப்படுத்திக்கிறாங்க, உள்ளூருக்குள்ள இருக்கிற பரமாத்மாவே அவங்க சிரமப்படுத்திக்கிறாங்க. அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதேதான் அந்த இதுல இருக்கதான். பிறப்பிறப்பு எண்ணம் சுழற்சியில் நித்தியமாக உழவதுதான் அசுரத்தன்மையுடைய நபருக்கு ஒரே கதி. இந்த மாதிரி யாரெல்லாம் சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணாம வாழ்க்கையை வாழ்றாங்களோ, சரிங்களா, அதுவும் அடுத்தவங்களுக்கு துன்பத்தெல்லாம் கொடுக்குற மாதிரி, அப்போ அவங்களுக்கு என்ன வந்து கதியா இருக்கு அப்படின்னா, அசுரத்தன்மையோடு இருக்கிறதுனால அவங்க இந்த ஜட உலகத்துல அசுரர்களாகவே வாழ்ந்துகிட்டே இருக்கணும். சரிங்களா? அதான் அவங்களுக்கு, அதான் நம்ம 16 சாப்டர்லேயும் பார்த்தோம். யாரெல்லாம் அசுர குணத்துல இருக்காங்களோ அவங்கள திரும்ப திரும்ப பகவான் இந்த அசுர இனத்திலே நான் திரும்ப தள்ளுறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுதான் அது ரொம்ப கொடுமையான விஷயம். அவ்வாறு இருக்கணும். எப்பயுமே பகவானை அடைய முடியாதுன்னு வேற பகவான் அதில் சொல்லியிருப்பாங்க. அதனால நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஹரே கிருஷ்ணா. அவ்வாறு இருப்பினும் வேத அறிவின் பாதையில் வழிநடத்தக்கூடிய ஒரு ஆன்மீக குருவினால், சரி நம்ம ஒரு வேளை இந்த மாதிரி அசுர இயல்போட அந்த காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இந்த அனர்த்தங்களோட நம்ம இருக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணிடணும் உடனே, நம்ம ஒரு ஆன்மீக குருவை நம்ம ஸ்வீகரித்து அவங்களோட அறிவுரையின்படி நம்ம என்ன பண்ணணும், நம்ம இந்த அனர்த்தங்கள்ல நம்ம வெளியில் வரணும், அசுர இயல்புலேருந்து வெளில வரணும். அதுதான் சரிங்களா. ஒரு ஆன்மீக குருவினால் உபதேசிக்கப்படும் அளவிற்கு அவர்கள் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றால், இது வந்து ரொம்ப சுக்ருத்தியான ஒரு விஷயம். எல்லாருக்கும் அப்படி ஈஸியாக பானபைட் பரம்பரால ஆன்மீக குரு கிடைக்க மாட்டாங்க. இந்த பந்தத்திலேருந்து விடுபட்டு இறுதியில் பரம இலக்கை அடைய முடியும். இந்த எப்பயுமே இருக்கிற இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளே நம்ம வெளியில வந்து பகவானை நம்ம அடைய முடியும் அப்படின்றத பார்க்குறோம். ஓகேவா? ஸோ நம்ம எவ்வளோ முக்கியமாக நம்ம வந்துட்டு முடிவெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு பாருங்க. நம்ம வந்து ஆன்மீக குருவை எடுத்துக்கணும், அவங்களோட கைடன்ஸில் பக்தி பண்ணணும், நம்ம பகவானை அடையணும், இந்த பிறப்பிறப்பு சூழ்ச்சிலேருந்து நம்ம வெளியில் வரணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து யார் வாசிக்கிறீங்க? 17.7 ஸ்லோகம். நான் வாசிக்கிறேன் மாதாஜி. உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆஹாரஸ்தபி சர்வஸ்ய த்ரிவிதோ படிவதி பிரியः யஜ்ஞஸ்தபஸ்ததா தானம் தேஷாம் பேடிதமிமம் ஸ்ருணு. ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கும் பொருந்தும். அவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை தற்போது கேள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அப்போ இந்த 3 குணங்களுக்கு ஏற்ப உணவு, அதுக்கப்புறம் யாகம், தவம், தானம் இதெல்லாமும் வேறுபடும். அதை பற்றி நான் இப்போ உனக்கு உபதேசம் கொடுக்குறேன் அப்படின்னு பகவான் வந்து நமக்கு சொல்றாங்க. சரிங்களா. வாழ்வில் நாம் தேர்ந்தெடுப்பவை அனைத்தும் நம் குணங்களை குறிப்பவை. கண்டிப்பா. சரிங்களா. இப்போ நம்மலாம் இருக்கோம், பகவத்கீதை கிளாஸ் இருக்கு, அட்டன் பண்றோம். சரிங்களா. இதை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்போ நம்மளுக்கு இந்த கிருஷ்ண பக்தி சுத்த சத்துவகுணம் இந்த நிலையில இருக்கு. அதே வந்துட்டு இதே நேரத்தில் வேற ஒருத்தவங்க ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, வேற ஏதாவது வந்து சீரியல் பார்க்கலாம், தூங்கலாம், இல்லைன்னா யார்கிட்ட பேசலாம். அப்போ ஒவ்வொருத்தவங்க என்ன பண்றாங்க, அவங்க குணத்துக்கு ஏற்ப அவங்க வந்து அவங்களோட செயல்களை செய்யறாங்க அப்படின்றத பார்க்குறோம், தேர்ந்தெடுக்கிறாங்க. நல்ல விஷயம் என்னவெனில் நாம் எந்த குணத்துடன் சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறோமோ அதில் கட்டுப்படுகிறோம். நம்ம எந்த குணத்தோட நம்ம இருக்குன்னு நினைக்கிறோமோ அந்த குணம் நம்மளை கட்டுப்படுத்துது. சரிங்களா. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், எப்பயும் சுத்த சத்துவ குணத்துல பகவானுக்கு பக்தி பண்ணணும். சுத்த சத்துவ குணத்தோட தான் நம்ம வந்து அசோசியேஷன் வச்சுக்கணும். வேற ரஜகுணம் தமோ குணத்துக்கிட்டலாம் நோ சொல்லிடணும். ஆகையால் நமக்கு உயர்வதற்கு வாய்ப்பு உள்ளது. இப்போ நம்ம என்ன பண்றோம், பக்தி பண்றோம், பகவானுக்கு சாண்டிங் பண்றோம், கிருஷ்ண கதா கேட்குறோம், பகவத்கீதை பாகவதம்லாம். அப்ப நமக்கு உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப ஸ்திரமா இருக்கணும் இதுல, அது இன்னொரு விஷயம். ஸோ எப்பெல்லாம் ரஜகுணம் தமோ குணம் வருதோ அப்பெல்லாம் நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது, செட்டு சேரக்கூடாது. ஏன்னா நம்மள என்ன பண்ணிடும், பிறப்பு சுழற்சியில் கொண்டு வந்துடும். அதனால எப்பயுமே சாத்திய குணம், சுத்த சத்துவகுணம் இதான் நமக்கு நல்லதை கொடுக்கும். சத்துவகுணம் எப்படிலாம் இருக்கும், இதை நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம் 14 சாப்டர்ல. நிறைவானது இதுல வந்துட்டு உணவுல வந்துட்டு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா. நிறைவானது, சாறுள்ளது, மகிழ்விப்பது, நீண்ட ஆயுள் தருறது, தூய்மைப்படுத்துறது, பலம், நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி இதெல்லாம் நமக்கு கொடுக்கும். அதே வந்து ரஜோகுணத்தில் உள்ளது வந்து ரொம்ப கசப்பு, புளிப்பு, காரம், சூடு, உப்பு, எரிவது இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். துன்பம், துயரம், வியாதியை கொடுக்கும். இது அறியாமையில் இருக்கிற தமோகுணத்தில் உள்ளவங்களோடது எப்படி இருக்கும் சாப்பாடு அப்படின்னா, சுவையற்றதாக இருக்கும், அழுகியது, தீண்டத்தகாது, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதையே சாப்பிட்றது. சரிங்களா. அந்த இந்த ஃபங்கஸ் அண்ட் இதெல்லாம் வச்சு இப்போல்லாம் ஃபுட்டெல்லாம் செய்கிறாங்கல்ல, அது மாதிரி நோய் தொற்று இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அப்புறம் எடுக்கக்கூடாத விஷயம்லாம். சரிங்களா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துட்டு அவங்க வந்து சிரமப்படுறாங்க. சீக்கிரமா அந்த ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு அவங்களுக்கு ஆயில் கம்மியாயிடுது. ஸோ இதை நம்ம பார்க்குறோம். இப்போ உணவில் வரும் நம்ம முக்குணங்களில் உணவில் முக்கியத்துவங்கள் எப்படி இருக்கு அப்படி நம்ம பார்க்குறோம். சரிங்களா. ஸோ நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். உண்ணும் உணவே நம்மை உண்டாக்குகிறது. கண்டிப்பா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம பாடியில போய் செட்டில் ஆகுது. அதுவும் இல்லாமல் அது கான்ஷியஸ்னஸோடையும் கலக்கும். சரிங்களா. உணவை நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த உணவை பொறுத்து நம்ம ஏன் ஆனியன் கார்லிக்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னா,
அது நம்மளோட ராஜச குணம் தாமச குணத்தை தூண்டி விட்டுரும். சரிங்களா? அதனால நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணணும், ராஜச குணம் தாமச குணத்தில் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த ஃபியூவல் நம்ம போடுறோம், ஆனியன் கார்லிக்கை சேர்த்து சேர்த்து சாப்பிட்டோன்னா என்ன ஆகும், அந்த ஃபியூவலுக்கு ராஜசகுணம் தாமசகுணம் வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த குணம் வந்து நல்லா ஆக்டிவ் ஆகிடும். ஸோ அதனால தான் ஆனியன் கார்லிக் நம்ம வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றது சொல்கிறது. ஸோ அதனால என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, உணவு வந்து நம்மளோட உணர்வோட சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி நம்ம வந்து நல்ல சாத்வீக உணவை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். பரமபுருஷ பகவான் உண்ட மிச்சம் குணங்களுக்கு அப்பால் நம்ம நிறைய என்னென்னா ரெமனன்ஸ் எடுத்துக்கணும். குருமார்கள் அப்புறம் வந்து ஆச்சாரியர்கள்லாம் உணவு எடுத்துக்கிட்டு அவங்களோட பிரசாதம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிற உணவு பிரசாதம் இதெல்லாம் நம்ம சுத்த சத்து குணத்தை நமக்கு கொடுக்கும். சரிங்களா? நம்மளை பியூரிஃபை பண்ணும். அதுக்கு ரொம்ப சிறந்த எக்ஸாம்பிள் வந்து நாரதரை சொல்லுவாங்க. நாரதர் வந்து அதாவது அவங்க 5 வயசு இருக்கும்போது அவங்க அம்மா என்னாச்சு அப்படின்னா, அவங்க அம்மா வந்து ஒரு மெய்ட் சர்வெண்ட். அப்போ வந்து நாரதர் வந்து அவங்க அம்மா கூட இருப்பாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து இந்த 4 மந்த்ஸ் வந்து இதுல வரும். சாதுரிய மாசம்னு வரும். அந்த மாசத்துல என்ன பண்ணாங்கன்னா, சேஜஸ்லாம் வந்து வெளியில எங்கேயும் போக மாட்டாங்க. ஒரே இடத்துல இருந்து பக்தி பண்ணுவாங்க. மத்த வருஷத்துல மத்த நாள்லாம் வந்து டிராவல் பண்ணுவாங்க. ஒரு ஸ்தலத்துலேருந்து இன்னொரு ஸ்தலம் போறது. அப்புறம் நல்ல பக்தியை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுவாங்க. ஆனா அந்த 4 மாசம் மட்டும் டிராவல் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு 4 மாசம் சேஜஸ்ல ஒரு இடத்துல இருந்தாங்க. அங்க வந்து இவங்க அம்மா வந்து வேலை செஞ்சாங்க. யாரு? நாரதரோட அம்மா. அப்ப நாரதர் வந்து அவங்களுக்கு அம்மா வேலை செய்யும்போது பிள்ளையும் வேலை செய்யும் இல்லையா கூட. ஸோ அந்த மாதிரி அந்த சேஜஸ்க்கு பணிவிடைகள்லாம் செஞ்சு அவங்க சாப்பிட்டு மிச்சத்தெல்லாம் சாப்பிட்டு அவங்க பேசுறதெல்லாம் கவனிச்சு கேட்டு இந்த மாதிரியே பியூரிஃபிகேஷன் ஆகி அவங்க சாப்பிட்டு மிச்சம் வச்சதை சாப்பிட்டு அவங்க பேசினதெல்லாம் கேட்டு அவங்களுக்கு சேவை பண்ணி ஹம்பிளாவும் சரிங்களா பணிவோட என்ன வானாங்க அவங்க நாரதர் ஆனாங்க, சிறந்த டிவோட்டி ஆனாங்க அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ரெமனன்ஸ் அப்படின்றது ரொம்ப உயர்ந்தது. நம்ம வந்து வேணானே சொல்லக்கூடாது. பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதமா இருக்கட்டும், ஆச்சாரியர்கள் குருமார்கள்லாம் சாப்பிட்ட பிரசாதமா இருக்கட்டும், உடனே அதை நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும். சரிங்களா? நார்மலா கிடைக்காது, கொடுக்க மாட்டாங்க. நம்ம கோயில்ல போய் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்றோம்ல கடையில, அதெல்லாம் வந்து இல்லை. நிஜமாலுமே பகவானுக்கு அங்க உள்ள பிரசாதம் ஆஃபர் பண்ணிட்டு அது வந்து வெளியில அப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பிரசாதம்லாம் நம்ம எடுத்துக்கிறது. நாம் சைவர்கள் அல்ல, நாம் பிரசாதகர்கள் அப்படின்னு நீங்க நம்ம பார்க்குறோம். நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான் சைவம் அப்படின்றது இல்லை, நம்ம பிரசாதம் எடுத்துக்கிறவங்க அப்படின்றத நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து 7.8 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யார் வாசிக்கிறீங்க? கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆயு சத்வ பலோரோக்ய சுக பிரீதி விவர்த்தனஹ ரஸ்ய ஸ்னிக்தா ஸ்திரா ஸ்தித்யா ஆகார சாத்விக பிரியஹ. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்து ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பதாகவும் உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஆயுளை நீடித்து சரிங்களா? ஏதாவது இந்த சாத்விக உணவுகள்லாம் நம்மளோட ஆயுளை நீடிக்கும், வாழ்வை தூய்மைப்படுத்தும், பலம் கொடுக்கும், ஆரோக்கியம் கொடுக்கும், சுகமா இருக்கும். சரிங்களா? சாப்பிட்டு நம்ம நல்லா ஹாப்பியா இருப்போம், திருப்தியோடையும் இருப்போம். சரிங்களா? இதுதான் வந்து சாத்விக குணத்தோட அறிகுறிகள். சாப்பிட்டோம்னா அந்த சாத்விக குணத்தில் இந்த உணவு எப்படி இருக்கும்னா நல்ல ரசம் உள்ளதா இருக்கும், கொழுப்புச்சத்து ஊட்டச்சத்து மிக்கதா இருக்கும் அப்படி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சுவை இல்லாதது அப்படின்லாம் இருக்காது. சுவை இல்லாததுல வந்து தாமச குணத்துல உள்ள உணவு தான். சாத்விக குணத்துல உள்ள உணவு எல்லாமே நல்ல ரசம் உள்ளதாக தான் இருக்கும், சுவையானதாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நல்ல ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் தானே இதில் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. பகவான் என்ன பண்ணுறாங்க, சந்திரன் இருந்து எல்லா காய்கறிலையும் ஔஷதங்களை சுவையை வழங்குறாங்க அப்படி நம்ம பார்க்குறோம். இப்போ நம்மளுக்கு வந்து பனானா இந்த இதெல்லாம் சாப்பிட்றோம், அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது தேவையானா இல்லை, அப்படியே நம்ம எடுத்துக்க முடியும் இல்லைங்களா? நான் ஃபயர் குக்கிங்லேயே நம்மளால நல்லா அதெல்லாம் எடுத்துக்க முடியும். அது மாதிரி வெஜிடபிள்ஸு அதெல்லாமும் நம்மளுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கும். ஸோ அதனால எப்பயுமே நம்ம என்ன சாப்பிட்றது எதுக்காக அப்படின்னு நம்ம ஒரு தடவை யோசிச்சுக்கணும்.
நம்ம ஆரோக்கியமா நீண்ட காலம் இருக்கிறதுக்காக. அப்ப அதுக்கு என்ன ஃபுட்டு அப்படின்னா இந்த சாத்விக உணவு. அதுலயும் ஆனியன் கார்லிக் ஏன் கூடாது அப்படின்னா ராஜசகுனம் தாமசகுணம் நம்ம கிட்ட வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான். சரிங்களா? அடுத்தது 17.9 and 10 ஸ்லோகம். இன்னும் ராஜேஸ்வரி மாதாஜி குமுதா மாதாஜிலாம் வாசிக்கல. வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ண ராஜேஸ்வரி மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. கட்பம் லவணத் யுஷ்ணா தீக்ஷ்ணோ ருக்ஷி விதாகினி விதாகனः அஹரா ராஜஸ்யோஷ்டா துக்கா சோகமய பிரதா. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்களை ராஜகுணத்தில் இருப்பவர்கள் விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. யதாயாமம் ததா ரசம் பூதி பிரஷ்யத்தம் சாயத் உச்சிஷ்டம் அபி சமோத்யம் போஜனம் தாமச பிரியம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தாமோ குணத்தில் உள்ள மக்களால் விருப்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி இப்ப நம்ம வந்து ராஜசகுனம் தாமசகுணத்துல உள்ளவங்களோட ஃபுட் அவங்களோட ஹேபிட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். ஏற்கனவே இதெல்லாம் நம்ம லெவல் 1லயே நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் இப்ப என்னன்னா நம்ம அதை இது பண்றோம், ஞாபகப்படுத்திக்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நிறைய கசப்பு, புளிப்பு, உப்பு, இதெல்லாம் நல்ல காரம், இதெல்லாம் இருக்கிற மாதிரியான உலர்ந்த, சூடான, எரிகின்ற, அது சாப்பிட்டோன்னே நல்லா அப்படியே அந்த நல்ல காரமா இருக்கும்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்ப எல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் துன்பம், சோகம், நோய் தான் இல்லைங்களா? எல்லா நோய் அந்த டைஜஷன் ஆகாம அந்த அசிடிட்டி இதெல்லாம் வந்து ரொம்ப அவங்க வாழ்க்கையில சிரமப்படுறாங்க. ஸோ அதனால சாப்பிடும்போது சுகமா இருக்கும், ஆனா அதுக்கப்புறம் கஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து சாப்பிடும்போதும் ஹாப்பியா இருக்கும். நம்ம நல்லா இப்போ நம்ம ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஆரஞ்சு ஜூஸ், லெமன் ஜூஸ், நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் இல்லையா? சாப்பிடும்போது நல்லா இருக்கும், அதுக்கப்புறமா நம்மளுக்கு ரெஃப்ரெஷிங்காக ஹாப்பியாக நம்மளோட வேலையை செய்ய முடியும். ஆனால் இந்த உணவு எப்படின்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு நோயை கொடுக்கும். இது வந்து ராஜச குணம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த குணத்தையும் வேற பாதிக்கும். அதுக்கப்புறம் தாமச குணத்தில் உள்ளவங்களோட உணவு எப்படி இருக்குன்னா 3 மணி நேரம் சமைச்சு 3 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் அதை சாப்பிட்றது, அது பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? அப்புறம் வந்து சுவையற்றது, பழசு, ஊசி போனது, அப்புறம் பாதி சாப்பிட்டு மிச்சம் வச்சு அப்புறம் அதையே எடுத்து சாப்பிட்றது, ஆப்பிளை பாதி சாப்பிட்டு கடிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அதையே சாப்பிட்றது, தீண்டத்தகாத பொருட்கள் தான் இந்த மாதிரிலாம். சரிங்களா? விலை வேற அதிகமாக போட்டு வாங்குவாங்க இதெல்லாம். இதெல்லாம் கடையில் அப்படி தான் விற்பாங்க, நிறைய விலை விற்கும் இதெல்லாம். அதை வேற ரொம்ப ஹெல்தி அப்படின்னு வாங்கி சாப்பிடுவாங்க. உணவுகள் தாமச குணத்தின் உள்ள மக்களால் விரும்பப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கணும். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். இது இல்லாமல் இந்த டாக்ஸிக் தரக்கூடிய இன்டாக்சிகேஷன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களையும் அவாய்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தாமச குணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதெல்லாம் சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணத்தோட உணவாக பார்க்குறோம். நாம் என்ன சாப்பிடுவோமோ அதுவாக ஆகிறோம் அப்படின்றது. சரிங்களா? இதில் இது சாத்விக உணவு சாப்பிட்டோம்னா ஆக்டிவாக இருப்போம், நல்ல நல்ல விஷயங்களில் ஈடுபடுவோம். அதே இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா கஷ்டங்களை ஃபேஸ் பண்றோம். மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. காலையில சமைச்ச சாப்பாடு மத்தியானம் சாப்பிடக்கூடாதா? விஷமாயிடுமா? மாதாஜி இப்போ வந்துட்டு நம்ம ஆபீஸ்லாம் போறோம், ஸ்கூலுக்குலாம் போறோம். அதானே. அதுல ஆனா என்னன்னா 3 மணி நேரம் கழிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஒரு 3 நாள்லாம் வச்சு சாப்பிடாம இருந்தா நல்லது. அவ்வளவுதான். நம்ம காலையில இருந்து மத்தியானம் சாப்பிட அதோட முடிஞ்சிடும்ல மாதாஜி. ஆமா, காலையில செய்து மத்தியானம் முடிஞ்சிடும், அப்ப நைட்டு நம்ம புதுசா செய்வோம் அந்த மாதிரி. சரிங்களா? அது மாதிரி விஷம் கிடையாது, அன்னைக்கு முடிச்சிடணும். அதுதான் அன்னையோட முடிஞ்சா அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லை அந்த அளவு. ஹரே கிருஷ்ணா. மீதியானது ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதா ஆபத்து. ஆமா ஆமா, எப்பயுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளார இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொண்டு போய் வைக்கவே கூடாது. வேணா பால், தயிர், மாவு, அவ்வளவுதான். இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வச்சாலே அவ்வளவுதான், அது அதுலயே தான் இருக்கும், வெளியே வராது. அதனால அதுக்கெல்லாம் யூஸே பண்ணக்கூடாது. சரியா? கரண்ட் பில் கம்மியாயிரும். ஹரே கிருஷ்ணா. வேண்டாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜே வாங்க கூடாது மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். சூப்பர் மாதாஜி. ஆனா பேசிக்கா கொஞ்சம் இந்த பால் தயிர் மாவு அதற்காக வச்சுக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா வந்துட்டு இந்த இதெல்லாம் இருக்குல்ல, நம்ம ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் அப்புறம் குக் பண்ண ஃபுட்டை ஃப்ரிட்ஜுக்குள்ளார கொண்டே போகக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பழகிக்கிட்டோம்னாலே போதும். ஹரி போல். மாதாஜி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கூட வைக்க கூடாதுங்களா? வச்ச கீரையெல்லாம் வச்சீங்கன்னா உங்களுக்கு இதாயிரும். அது கீரை இல்ல மாதாஜி, இந்த வெஜிடபிள்ஸ் கேரட் பீன்ஸ். இந்த டாபிக் போனோம்னா நிறைய நம்மளுக்கு டைம் எடுக்கும். கிளாஸ் முடிச்சுட்டு பார்க்கலாம். வைக்கலாம் மாதாஜி, வைக்கலாம். ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வைக்கலாம். ஆனா அதை நம்ம எடுத்து பயன்படுத்துறதுல லேசினஸ் வந்துடும். வெளியில இருந்தாலாவது நம்ம கடகடான்னு செலவு பண்ணுவோம். அதான், வேற ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் இல்லை பின்னாடி. ஹரே கெட்டு கிருஷ்ணா. போயிடுன்றதுனால சீக்கிரமா சமைச்சிருவோம். அதுக்கு வந்து அது அப்படியே தம் பண்ணியே இருக்கும். ஆமா, டம் பண்ணி எடுக்கும். ஓகே மாதாஜி, ஓகே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சத்தியுகத்தில் விஷ்ணுவின் மீது தியானம் செய்வதாலும், திரேதாயுகத்தில் யாகங்கள், அதாவது 4 யுகங்கள்ல என்னென்ன நம்ம வந்துட்டு பிரிஸ்கிரைப் டியூட்டி நமக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதாவது சத்தியுகத்துல பிறந்தோம்னா நம்ம தவம் பண்ணணும். திரேதாயுகத்துல பிறந்தோம்னா யாகம் பண்ணணும். அதுவும் வந்து 4 பக்கமும் ஒரு பக்கமும் 4000 இது ப்ரீஸ்ட் வச்சு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பயன்படுத்தி நம்ம யாகம் பண்ணணும். அதே வந்து துவாபர யுகத்தில் பிறந்தோன்னா நம்ம வந்து கோவில் வழிபாட்டு முறையில் வீட்டில் பண்ணணும். இப்போ கலியுகத்தில் நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் மட்டும் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு எது ஈஸி? கலியுகத்துல பண்ண ஹரே கிருஷ்ணா வந்துட்டு ஹரே கிருஷ்ணா. அதை நம்ம அதையுமே நம்ம மகா மந்திரம் தான் ஈஸி. ஆமா, அதையுமே நம்ம பண்ண சொல்லக்கூடாது. ஏஜ் நம்மளுக்கு 100 வயசு தானே அதிகப்படி. ஆமா பிரபுஜி, ஆமா ஆமா. சத்தியுகத்துல 1,00,000 வருஷம் நம்ம வாழ்வோம். திரேதாயுகத்துல 10,000 வருஷம், துவாபர யுகத்துல 1000 வருஷம் நம்மளுக்கு வாழ்நாள், கலியுகத்துல 100. அதனால அது 100ல நம்ம வந்துட்டு சாண்டிங் பண்றது ஈஸி இல்லையா? ஸோ அதனால அதுக்குமே முடியலையே அப்படின்னு சொல்லாம நம்ம என்ன பண்ணணும்? சாண்டிங் பண்ணிடணும். சரியா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உங்கள் உயிர் நாடியாக ஆக்குங்கள். அதான் உயிர் மூச்சு மாதிரி. நமக்கு மந்திரம் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. சரிங்களா? எத்தனை பேர் சாண்ட் பண்றாங்க? மனிதர்கள் பிறவியில் இருக்காங்க நிறைய பேர். நம்மளை சுத்தியே பார்க்குறோம். எத்தனை பேர் சாண்ட் பண்றாங்க? இப்ப நம்ம சாண்டிங் பண்றது தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா, ஹரே அதே கிருஷ்ணா. அந்த மந்திரம் தான். கலியுக மந்திரம் இதான். ஷோடஷ மந்திரம் சொல்லுவாங்க. அது மாதிரி இது நமக்கு வந்து இதோட வேல்யூ தெரியும். இதுதான் உயிர் நாடி நமக்கு. என்ன இதை நம்ம சாண்ட் பண்ண நம்ம பகவானையே அடைய முடியும். இந்த பிறப்பிறப்பு சுவிட்ச்லேருந்து வெளியில் வர முடியும். ஸோ அவ்வளவு உயர்ந்த திவ்யமான தெய்வீகமான நிலையில் கொடுக்கப்பட்ட இந்த மந்திரம் தான் இது நமக்கு. சரிங்களா? ஸோ அதனால் இதையுமே என்னால் முடியல நம்ம சொல்லிடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. 17.11 ஸ்லோகம். இன்னும் வந்து குமுதாமத்தாஜி மட்டும் வாசிக்கல. வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அபாலங்காஷித்ரியக்னோ விதிதிஷ்டோ யதே அஷ்டவம் ஏவேதி மன சமாதாய சாத்விக. சாஸ்திர விதிப்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம். சாஸ்திர விதிப்படி விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வ குணத்தை சார்ந்ததாகும். இந்த ஸ்லோகம் ரொம்ப அழகா இருக்கு. புரிஞ்சு படிச்சோம்னா எல்லாம் நல்லா நம்மளுக்கு பயன்படுறீங்களா? ஆமா, கிருஷ்ணா சொன்னது மாதாஜி. சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட் இட். நம்ம பகவான் சொன்னது இனிமையா இருக்கும். ஹரி போல். அர்ஜுனடா தானே சொன்னாங்க, நீங்க உங்களோட வார்த்தைகளை கேட்க கேட்க அமிர்தத்தை சுவைக்கிற மாதிரி இருக்கு, திகட்டவே இல்லை அப்படின்னாங்க. அதுதான் இப்ப நீங்களும் சொல்றீங்க. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர இப்ப நம்ம பாக்குறது வந்து யாகம். இப்ப நம்ம பார்த்தது என்னன்னா உணவு பத்தி நம்ம பார்த்தோம். சரிங்களா? என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும் அப்படின்றத பார்த்தோம். இப்ப நம்ம அடுத்த இது செக்மெண்ட்ல பகவான் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா யாகம் எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. கலியுகத்துல யாகம்ன்றது நாம சங்கீர்த்தனம் தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில சாஸ்திர விதிப்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காமல் செய்யறது வந்து சாத்விக குணத்துல செய்யறவங்களோட முறை. சரிங்களா? யாகம்ன்றது 3 குணத்துல உள்ளவங்க பண்ணுவாங்க. ஆனா அந்த வே வந்து வித்தியாசமா இருக்கும். அதே சாத்விக குணத்துல உள்ளவங்களோட அந்த யாகம் பண்ற முறை வந்து சாஸ்திரத்துல இருக்கா, சரி ஓகே, கடமையா நிறைவேற்ற, எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, என்னால முடியும் முடியாதுலாம் யோசிக்க மாட்டாங்க.
கடமையா செய்யணும்னா செய்வாங்க. சரிங்களா? அது மாதிரி பலனெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி செய்து சாத்விக குணத்துல செய்யப்படுற யாகம் அப்படி நம்ம இங்க பார்க்குறோம். அடுத்தது ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண வாசி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அபிசந்தாய து பலம் தம்பார்த்தம் அபிசைவயத் இஜ்யதே பரதஸ்ரேஷ்ட தம் யஜ்யம் வித்தி ராஜசம். ஆனால் எதிலும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோ குணத்தை சார்ந்து என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பௌதிக நன்மை அடையறதுக்காக இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் அனுபவிக்கணும், ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் தற்பெருமைக்காக நாம இந்த இந்த மாதிரிலாம் யாகம்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பேர்லாம் எழுதி போட்டுப்பாங்க இல்லையா? கோயில்ல பண்ணா கூட பேர்லாம் எழுதி அந்த மாதிரி தற்பெருமைக்காக நம்மளை எல்லாரும் வந்து மதிக்கணும், நம்ம இதெல்லாம் செய்யறோம்னு பார்த்து அவங்க எல்லாம் தெரியணும் அப்படின்னு அந்த மாதிரி செய்யற யாகம் வந்து ராஜச குணத்துல உள்ளவங்க அந்த மாதிரிலாம் செய்வாங்க. சரிங்களா? சாத்விக குணத்துல உள்ளவங்க சாஸ்திரத்துல இருக்கிறத ஃபாலோ பண்ணும், கடமையா செய்யணும், அதே மாதிரி பற்றுதல் இல்லாம பண்ணணும். ராஜச குணத்துல எல்லாருக்கும் தெரியணும் நம்ம பண்றது. அதே மாதிரி இந்த ஜட உலக விஷயத்துல நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கணும், அதுதான் அவங்களோட எய்மா இருக்கும். சரியா? அடுத்தது வந்து 17.13 ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? இருக்கீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதர்ஷனம் ஸ்ரத்தா கிரகீதம் யஜ்ஞம் ஆமசம் பரிஷசதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகமின்றி வேத மந்திரங்களில் உச்சாடனம் இன்றி புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரி போல். இப்ப இந்த இது தாமச குணத்துல உள்ளவங்க எப்படி அவங்க பண்ணாங்கன்னா சாஸ்திரம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, தெரியாது அவங்களுக்கு. அவங்க தான் சாஸ்திரம் வேணாம் பகவான் வேணான்னு இருக்கிறவங்கல்ல அவங்க. அதனால சாஸ்திர விதியெல்லாம் அப்படியே சொன்னா கூட எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன்னு இருப்பாங்க. பிரசாதம்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரியா? இந்த உணவு நம்ம பிரசாதமா கொடுக்குறோம்ல அது மாதிரி இருக்காது. இப்போ கூட நம்ம பார்ப்போம் நான்வெஜ்லாம் கொடுப்பாங்க மேரேஜில் இல்லைங்களா? அதெல்லாம் இப்போ கலாச்சாரத்தில் வருது. அதெல்லாம் வந்துட்டு பிரசாதம் நம்ம சொல்லவே முடியாது இல்லைங்களா? பிரசாதம்லாம் இல்லாமல் வேத மந்திரமே இல்லாமல் இருக்கும். சரிங்களா? புரோகிதர்களுக்கெல்லாம் தட்சணையும் கொடுக்க மாட்டாங்க, நம்பிக்கையும் இருக்காது இந்த சாஸ்திரம் இந்த விஷயத்துலலாம். ஒரு கல்யாணம் அப்படின்னா அதில் வந்துட்டு அவ்வளோ மந்திரம் சொல்லுவாங்க. அந்த மந்திரத்துக்கு ஒன்றுத்துக்கும் பலன் உண்டு இல்லைங்களா? அந்த 2 பேரும் சேர்ந்து நல்லா எப்படி வாழணும் அப்படின்றது பகவானோட அனுகிரகத்தில், தேவர்களோட அனுகிரகத்தில். ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சீர்திருத்த கல்யாணம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க. சாஸ்திர விதிகள்லாம் இல்லாமல் பிரசாத விநியோகம் இல்லாமல் வேத மந்திரம் இல்லாமல் புரோகிதர்கள் இல்லாமல், புரோகிதர்கள் இருந்தாலும் தட்சணை இல்லாமல் நம்பிக்கையே இல்லாமல். சரியா? 2 அரசியல்வாதி இல்லைன்னா வேற யாராவது நல்ல பவர்ஃபுல்லான பர்சனை வச்சு மேரேஜ் பண்ணுறது, அதில் வந்து தாமச குணம் அப்படி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி முறையில் இருக்கிறது. அடுத்தது நடத்தையில் முக்குணங்கள், அதாவது அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து என்னென்னா இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பகவான் வந்து நடத்தை எப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் முக்குணங்களில் எப்படி அப்படின்றத பார்ப்பாங்க. சரிங்களா? அது நம்மளுக்கு உபதேசம் கொடுப்பாங்க. ஸோ நடத்தை அப்படின்றது என்னென்னா நம்மளோட செயல்கள். அதுக்கான ஸ்லோகத்தை நம்ம பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இதுதான் அந்த ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜிக்கு அப்புறம் யார் வாசிச்சிங்க? ஐ திங்க் உஷா மாதாஜின்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேவத்வஜ குரு பிராக்ஞ பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சாச ஷரீரம் தப உச்சதே. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை எளிமை பிரம்மச்சரியம் அஹிம்சை ஆகியவை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ சரீரத்தால செய்யக்கூடிய தவங்கள், நம்ம இப்போ முன்னாடி பார்த்தது யாகம், இப்போ நம்ம பார்க்கறது தவம். சரிங்களா? அதில் என்னன்னா செயல் எப்படி இருக்கணும்னா நம்ம வந்து பகவான பிராமணர்களை ஆன்மீக குருவை பெரியவங்கள் எல்லாம் மதிக்கணும். சரிங்களா? வழிபாடு பண்ணணும்.
அப்புறம் தூய்மையான செயலா இருக்கணும் நம்மளோட செயல். எளிமையானது, அகங்காரம் இல்லாத செயலா இருக்கணும். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதா இருக்கணும். அஹிம்சையோட இருக்கணும். சரிங்களா? தூய்மைனா தவறான இம்பயஸ் பாவ செயல்கள் இல்லாம இருக்கிறது. எளிமை, அகங்காரம் இல்லாம இருக்கிறது. அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தாத செயல்களா இருக்கணும். பிரம்மச்சரியம். இந்த மாதிரி செயல்கள் வந்து பண்ணணும். இதுதான் வந்து செயல்கள்ல நம்ம பண்ற தவம். ஆன்மீக குரு, அப்புறம் பகவான் இவங்களெல்லாம் நம்ம இது பண்றது, வழிபாடு பண்றது. சரிங்களா? அப்ப மரியாதை, கடமையாய் வழிபாட்டை செய்வது அப்படின்றது. தன்னல நோக்குக்காக மரியாதை, சுய புகழ்ச்சிக்கான விருப்பம் அப்படின்றத பார்க்குறோம். மற்றவர்களை அழிப்பதற்காக சக்தி பெற வேண்டி தன்னை தானே சித்திரவதை செய்து கொள்வது. இதுதான் அவங்களோட நடத்தையா இருக்கும், ஆக்டிவிட்டீஸ். சரிங்களா? ஆனா நம்ம எப்படி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்றத அந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். அடுத்தவர்களை அச்சுறுத்துவதற்காக தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதோ, மற்றவர்களை நம் வழிக்கு வர வைப்பதற்காக அவர்களை சித்திரவதை செய்வதோ இரண்டுமே மனித வாழ்வுக்கு பாதகமாகும். கண்டிப்பா, இல்லையா? அதனால இந்த மாதிரி செயல்கள்லாம் எப்பயும் கூடாது. அதுக்கப்புறம் பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்றது சத்தியம், அதாவது உண்மை, மகிழ்ச்சி தரக்கூடியது, பயனுள்ளதா இருக்கணும். அதிகாரப்படுத்துவது வதந்தி, சுயநல நோக்கத்துக்காக இருக்கிறதுன்றது ராஜச குணம். பொய், அப்புறம் வந்து இந்த மற்றவங்களோட எமோஷன்ஸை தூண்டுறது, தீங்கிழைப்பது, இதெல்லாம் தமோ குணத்தில் உள்ளவங்களோட பேச்சு. சப்தத்தை பேதம் பிரித்தறியும் இந்த உத்தியை கையாளுங்கள். இது உண்மையா, இது மகிழ்விப்பதா, இது பயனுள்ளதா? நம்ம பேசும்போது நம்ம நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னா, நம்ம என்ன பேசுகிறோமோ அது வந்து உண்மையா இருக்கா, பயனுள்ளதா இருக்கா, அது முக்கியம். கிருஷ்ண கதா, சாண்டிங் அதெல்லாம் ஓகே. அப்புறம் தேவையான அளவுக்கு ஜட உலக விஷயங்கள்ல பேசலாம். சரிங்களா? அந்த அளவு தான் நம்மளோட பேச்சு அப்படின்றது இருக்கணும். தேவையில்லாத பேச்சு எப்பயுமே நமக்கு சிரமத்தை தான் கொடுக்கும். அதுதான் சொல்லுவாங்க, ஃப்ராக் பேசுகிற மாதிரி. சரிங்களா? ஃப்ராக் என்ன பண்ணும்? கத்தும். அப்போ என்ன பண்ணும்? பாம்பு வந்து அதை முழுங்கிட்டு போயிடும். அது மாதிரி நம்மளோட பேச்சு, வீணான பேச்சு இருக்கவே கூடாது. ஏன்னா நம்ம எதாவது பேசினா அதில் பிரச்சனையில் வந்து முடிஞ்சிடுது, இல்லைங்களா? அதனால பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அது உண்மையானதா, எல்லாரும் பேசுறவங்க கேட்குறவங்க யாரை பற்றி பேசுகிறோமோ அவங்க 3 பேருக்குமே நல்லதா இருக்கா, மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்கா, அப்போ பேசலாம். இதெல்லாம் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி பேசுறதை விட நம்ம அமைதியாக இருக்கிறதே, மௌனம் சாதிப்பது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் கிருஷ்ண கதா சாண்டிங் ரொம்ப நல்லது. சரிங்களா? மனதில் எப்படி இருக்கணும் அப்படின்னா திருப்தியுற்று இருக்கணும் எப்பயும். நம்மளோட ஸ்பௌஸ், என்ன ஸ்பௌஸ் கிடச்சிருக்காங்களோ அவங்களோட திருப்தியோடு இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு இருக்கிற வெல்த், அதில் திருப்தியோடு இருக்கணும். நமக்கு கிடைக்கிற உணவு, அதில் திருப்தியோடு இருக்கணும். இது 3ம் கண்டிப்பாக இருக்கணும்னுவாங்க. போதும் என்ற மனப்பான்மை. திருப்தியுற்றது சரி, திருப்தி இல்லாததும் ஏக்கம் உள்ளதும் ராஜசகுணம். எதுலையுமே திருப்தி இருக்காது. உணவுல திருப்தி இருக்காது, வெல்த்தில் திருப்தி இருக்காது, ஸ்பௌஸு குழந்தைங்க கிட்ட திருப்தி இருக்காது. சரிங்களா? அப்புறம் ஏக்கம், இதெல்லாம் கம்பேர் பண்ணிப்பாங்க. அவங்க வீட்டில் அப்படி இருக்காங்க, நம்ம வீட்டில் இப்படி இருக்கோமே அப்படின்லாம். இதெல்லாம் ராஜசகுணம். மாயை மயக்கத்தில் இருக்கிறது தமோகுணம். மனதை கிருஷ்ணரில் ஈடுபடுத்துவதே மிகவும் சுலபமானது. நம்மளுக்கு இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்லாம் வரக்கூடாது. எண்ணத்துலேயோ, அப்புறம் வந்து பேச்சுலையோ, அதுக்கப்புறம் செயல்லையோ நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் வரக்கூடாது. என்ன பண்ணணும்? நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ணணும், அவ்வளோதான். பேசணுமா? கிருஷ்ண கதா. செயல் பண்ணணுமா? பகவானுக்கு சேவை, வைஷ்ணவர்களுக்கு சேவை. மனதில் எண்ணங்கள் வருதா? அதில் பகவானோட நாமரூப குணலீலைகள். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். அவ்வளோ ஈஸியாக இது வந்து ப்ராக்டிஸ் ஆகாது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? மனம் வேற எங்கேயாவது போச்சுன்னா கொண்டு வந்துடணும். அதுதான் ஆனந்தம் மிக்கதும் மற்றும் மிக உயர்ந்ததுமான அனுபவம் ஆகும். ஒன்ஸ் நம்ம டியூன் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ண பக்தியில் சாதனை பண்ணி அதுக்கப்புறம் நமக்கே வந்துட்டு வேற ஏதாவது ஒரு விஷயங்களில் ஈடுபடும் போது நமக்கே அது வந்து டைம் வேஸ்ட் அப்படின்னு தோணும். அதனால நிறைய வெளியில் போயிட்டு விண்டோ ஷாப்பிங்கு, ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறதுலாம் இருப்போம். இப்போ அப்படி கிடையாது. எங்கேயாவது வெளில போய் யார்ட்டையாவது பேசணுன்னாலே நம்ம சாண்டிங் பண்ணலாமே, இல்லைன்னா ஏதாவது பகவத்கீதை பாகத்தில் ஸ்லோகம்லாம் வாசிக்கலாமே, லெக்சர் கேட்கலாமே, கிளாஸ் ஏதாவது அட்டன் பண்ணலாமே, இல்லைன்னா கிளாஸ் எடுக்கலாமே, அப்படி தான் இருக்குமே தவிர தேவையில்லாத விஷயங்கள் நம்மக்கிட்ட வராது. சரிங்களா? அது ஒரு உயர்ந்த அனுபவம் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் இருக்கிறதுன்றது. இது மிகவும் கவர்ச்சிகரமானவர்களிடம் இயற்கையாய் தோன்றும் சமாதி ஆகும். சரிங்களா? இது வந்து ஈர்க்கப்பட்டுருவாங்க.
அந்த நிலை தான் சமாதி நிலை அப்படின்றது. சேஜஸ் நம்ம போய் தவம் பண்ணி நம்ம வந்து அதுல சமாதி நிலை வர்றதுன்னு இல்லை. கிருஷ்ண பக்தியில இருக்கோம்னாலே இந்த ஜட உலகத்திலே நம்ம எப்படி இருப்போம், விலகி இருப்போம். அதுவே வந்து சமாதி நிலை தான். சரிங்களா? அது ஆத்ம நிலை அப்படின்றது. இந்த ஸ்லோகம் நம்ம வாசிச்சிட்டோமா? உடலின் தவம் அப்படின்போது வழிபாடு, தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை இதெல்லாம் தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் 17.15 ஸ்லோகம் ஸ்ரீதேவ் ஹரே மாதாஜி கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவ் மாதாஜி வேகக்கரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாயாபசனம் சைவ வாங்மயம் தப உச்சதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்த பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப எப்படி பேசணும் அப்படின்றது, உண்மை, இனிமையானது, எல்லாருக்கும் நன்மை அளிக்கிறது, யாரோட மனதையும் துன்புறுத்தாதது, நம்மளுக்கும் துன்பம் தரக்கூடாது, கேட்கறவங்களுக்கும் துன்பம் தரக்கூடாது, யாரை பத்தி பேசுறோமோ அவங்களுக்கும் துன்பம் தரக்கூடாது. வேத இலக்கியங்கள்லாம் முறையா உச்சரிக்கணும். நம்மளுக்கு எதுக்கு பேசுற திறன் பகவான் கொடுத்துருக்காங்கன்னா, நாம ஜபம் பண்றதுக்கு, கிருஷ்ண கதா பேசுறதுக்கு தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில மட்டும் நம்ம என்ன பண்ணணும், பேசணும். இந்த தவம்லாம் நம்ம பண்ணோம்னா நமக்குள்ளார இந்த ஆத்ம சக்தி நல்லா அதிகமாகும். உண்மையிலே. சரிங்களா? அந்த காலத்துல அதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா பக்தி மார்க்கமா இருப்பாங்க. இந்த மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கையே இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறோம்ல, தபஸ்ய வாழ்க்கை அதுதான் இருக்கும். கோயிலுக்கு போகிறது, பகவத்கீதை, மகாபாரதம், இது ராமாயணம் இதெல்லாம் படிக்கிறது, பாகவதம் இதெல்லாம் படிக்கிறது. சரிங்களா? அந்த முறையில் தான் வாழ்க்கை வந்து தாத்தா அந்த காலத்துலலாம் சொல்கிறேன். சரிங்களா? வாழ்ந்தாங்க. அப்போ நமக்கு வேத இலக்கியங்களை முறையாக உச்சரிக்கணும். அதுக்கு தான் நமக்கு அந்த பேச்சு திறன். இதெல்லாம் வாக்கின் தவங்கள் அப்படி நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இது பண்ணோம்னாலே நம்மளுக்கு நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. அப்புறம் ஸ்பிரிச்சுவலாகவும் ப்ராக்ரஸ் ஆகும். இல்லைன்னா ப்ராக் மாதிரி தான், தேவையில்லாமல் சத்தம் போட்டு சிரமத்தை வர வச்சுக்கிறது. அது மாதிரி ஹரே கிருஷ்ண ஜானகி ராம பிரபுஜி 17.16 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? மியூட்ல இருக்கீங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரசாத சௌமியக்தம் மௌனம் ஆத்ம வினிக்கிரக பாவ சம்சுத்திர் இத்யேதத் தபோ மானசம் உச்சதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தன் இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்போ திருப்தி இதெல்லாம் மனசில். சரிங்களா? மனசில் நம்ம எப்படி திருப்தியோடு இருக்கணும். இப்போ நம்ம பார்த்தோம்ல அங்கே அது மாதிரி தான். நம்ம வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதில் திருப்தி, எளிமை, எண்ணமும் வந்து ரொம்ப அகங்காரம் இல்லாமல் இருக்கணும். சரிங்களா? ப்ரைடு இல்லாமல். மௌனம், மனம் வந்து மௌனமாக இருக்கணும். பேச்சு, சிலவங்க வந்து மௌன விரதம் சொல்லிட்டு இருப்பாங்க, பேச மாட்டாங்க. அப்படி இல்லை. நிஜமாலுமே மௌன விரதம் அப்படின்றது என்னென்னா, எண்ண ஓட்டங்களை நம்ம ஸ்டேபிளாக கொண்டு வரணும், பகவான் மேலே கொண்டு வரணும். அதுதான் மௌனம். மனம் பேசுறத மௌனமாக்கணும். அதுதான். அது இந்த ஜட உலக விஷயங்களை. சுய கட்டுப்பாடு. சரிங்களா? நம்ம வந்துட்டு நம்ம அந்த மனம் வந்து இந்த வேதிக் கல்ச்சரில் பகவானோட பக்தியில் இருக்கிற அளவுக்கு சுய கட்டுப்பாடு. தனது இருப்பின் தூய்மை, எண்ணங்கள் ரொம்ப தூய்மையானதாக இருக்கணும். இதெல்லாம் மனதின் தவங்களை நம்ம பார்க்குறோம். மனதின் தவம், எளிமை, திருப்தி, மௌனம், சுய கட்டுப்பாடு, இதெல்லாம் தான் நம்ம அங்கே பார்த்தது. ஹரே கிருஷ்ணா. குமுதா மாதாஜி, நீங்கள் இன்னும் வாசிக்கிறீங்களா? 17.17 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறேங்க. சரஸ்யா பராய தப்தம் தபஸ்தத்ரி விதம் நரை அபலாகாங்க்ஷி பிரயுக்தை சாத்விகம் பரிஷசதே. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செயல்படும் போது சத்வ குணத்தில் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த செயல் எப்படி இருக்கணும், சொல் எப்படி இருக்கணும், எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பகவான் நமக்கு சொன்னாங்களா? இப்போ சாத்வீக குணத்தில் உள்ளவங்களோட இந்த தபஸ் 3மே, சொல், செயல், எண்ணம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். 3 வகையான தவங்கள் இருக்கு இல்லையா? நம்ம பார்த்தோம்.
சொல் செயல் எண்ணம் இதெல்லாமே ஜட லாபத்துக்காக இல்லாம நம்ம பேசுறது, நம்ம நினைக்கிறது, நம்ம செய்யறதெல்லாம் ஜட லாபத்துக்கு இல்லாம பகவானை திருப்தி பண்றதுக்காக, சரிங்களா, மனிதர்களால ஈடுபடுத்தப்படும் போது அது வந்து சாத்வீக குணத்துல உள்ள தவங்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். உன்னத நம்பிக்கையோடு செய்யப்படும் பொழுது, அதுவும் நம்பிக்கையோடையும் நம்ம அதை செய்யணும். சரிங்களா, அதை நம்ம பார்க்கறது. இந்த இதெல்லாம் இப்போ இந்த மாதிரி பரிக்கிரமா யாத்திராலாம் போகிறாங்களே, இப்போ கூட மேங்களூர் இஷ்கானில் வந்து இது சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில் யாத்திரா போகிறாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரிலாம் போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நம்ம அங்கே செயல்கள்லாம் பண்ணுவோம். என்ன செயல்கள்லாம் பண்ணுவோம்? பக்தியான செயல்கள் தான் பண்ணுவோம். நல்லா இந்த மாதிரி நடந்து போகிறது, கோயிலை வலம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த விருந்தாவனெல்லாம் கோவர்தன் மலையை வலம் வர்றது, கோயிலுக்கெல்லாம் போகிறது, இந்த மாதிரி இல்லைங்களா, சேவா பண்ணுறது. அது மாதிரி என்ன பேசுவோம் நம்ம? இந்த கோயிலில் இந்த தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றது, இதெல்லாம் எனக்கு இப்போதான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கோயிலோட மகிமைகள்லாம் பேசுவோம், பக்தி பற்றி பேசுவோம். அதே மாதிரி நம்மளோட எண்ணம்ல யார் மேலே இருக்கும்? பகவான் மேலே இருக்கும் இல்லைங்களா, முழுக்க ரொம்ப ஜடவலக விஷயங்கள் தாக்கம் இல்லாமல். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய அந்த மாதிரி யாத்திரா போகணும். எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நம்ம போயிடணும். அந்த மாதிரி போனோம் அப்படின்னாலே இந்த தவங்களை நம்ம நல்லபடியாக அதில் பண்ண முடியும். சரிங்களா, ஸோ இதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, 3 வகையான தவங்களும், அதாவது சொல் எண்ணம், சொல் செயல், இது 3 ஜட லாபத்துக்கு இல்லாமல், அதுக்கப்புறம் நம்பிக்கையோட பகவானை திருப்தி பண்ண முறையில் இருக்கிறது சாத்விக குணம். வந்து 17.18 இது வந்து ராஜேஸ்வரி மாதாஜின்னு வாசிக்கிறீங்களா? ராஜேஸ்வரி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அடுத்தது நீங்க தான். ஹரி போல் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. பூஜார்த்தம் தபோ தம்பேன செய்யத் ஸ்ரீயதே தத் இஹ புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப ராஜச குணத்துல உள்ளவங்களோட அந்த தவங்கள் எப்படி இருக்கும்? சொல் செயல் எண்ணம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மான மரியாதை வழிபாட்டெல்லாம் எதிர்பார்க்கும். அவங்களோட செயல், நம்மளை எல்லாரும் மதிக்கணும், நம்மளை எல்லாரும் ரொம்ப ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட அந்த தவங்கள்லாம் இருக்கும். சரிங்களா, ரொம்ப சஞ்சலமானது, தற்காலிகமானது. அது எப்பயும் ஒரு ஆன்சைட்டி இருக்கும், நம்மளை யாரும் மதிக்காம போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அது எவ்வளோ நாள் நீடிக்க வைக்க முடியும் இல்லையா? எல்லாருமே ஒருத்தவங்களை ரொம்ப அப்படியே ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அது தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். சஞ்சலம், தற்காலிகமானது அதெல்லாம். ஸோ அந்த வகையில் மற்றவங்களை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக நம்மள எல்லாரும் ரொம்ப ப்ரைஸ் பண்ணணும், வேல்யூ பண்ணணுன்றதுக்காக செய்யப்படுறது ரஜகுணத்தில் இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா, அடுத்தது ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? பிரபுஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மூட மூடக்ரா ஏனாத்மனோ யத் பீடயா கிரியதே தவஹ பரஸ்யோத் சாதனார்த்தவம் வ தத் தாமசம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திறனை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா, இதுக்கு வந்து இந்த பிக்சரை வச்சு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கறது ஹிரண்யகசிபு. சரிங்களா, அவங்க எதுக்கு தவம் பண்ணாங்க? 125 இயர்ஸ் அவங்க தவம் பண்ணாங்க. எதுக்காக? அப்படின்னா விஷ்ணு அழிக்கணும். இன்டென்ஷன் என்ன? விஷ்ணு அழிக்கணும், அப்புறம் எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். அப்ப பிறரை அழிக்கிறதுக்காக, துன்புறுத்துவதற்காக தன்னையே வருத்தி கொண்டு எத்தனை வருஷம் பண்ணாங்க? 125 இயர்ஸ் பண்ணாங்க. சரிங்களா, ஸோ இது ஒரு நல்ல எண்ணத்துல இந்த தவம் இருந்ததுன்னா இல்லை இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி மற்றவங்களை கெடுதல், துன்புறுத்துறது, தன்னையை வருத்திக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் அவங்களோட அந்த பேச்சு, சொல், எண்ணம் இதெல்லாம் இருந்தது, தவம் இருந்தது அப்படின்னா அது தமோ குணமா நம்ம பார்க்கணும். சரிங்களா, அதான் பகவான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ முக்குணங்களில் தவங்கள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த ஸ்லைடில் பார்த்தது தான் இங்கே நம்ம பார்க்குறோம். தவம் புரிவது மட்டும் போதாது, அது பரமபுருஷ பகவான் மற்றும் பக்தர்களை மகிழ்விக்கிறதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். சரிங்களா, நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கு ஸ்மைல் கொடுக்கணும்.
நம்ம வந்து கோயிலுக்கெல்லாம் போய் நம்ம எட்டி எட்டி பகவானை பார்க்கறது பெருசு இல்ல. பகவான் வந்து நம்மளை பார்க்கணும், அந்த அளவுக்கு நம்மளோட பக்தி சேவாலாம் இருக்கணும். சரிங்களா? அதுதான். அதே மாதிரி பகவானை ஸ்மைல் பண்ண வைக்கணும் நம்மளோட பக்தி சேவாலாம். சரிங்களா? நம்மளோட தபஸ், யாகம், யஜ்ஞம் எல்லாமே, சேரிட்டி எல்லாமே. ஸோ அந்த வகையில நம்மளோட எல்லா செயலும் பகவானை மகிழ்விக்குதா, அப்போ அது சரி. இல்லையா அது தப்பு. சரிங்களா? இதுதான் நம்ம பார்த்தது. பகவானோட அனுகிரகத்தில் நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கோ. அடுத்தது சேரிட்டி. சரிங்களா? தானம் எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம நாளைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். பகவானோட அனுகிரகத்துல. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே